வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வோட ஆன் ஆஃப் ப்ராப்ளம் அதை பற்றி பார்ப்போம். இது ஆன் பண்ண உடனே டிஸ்பிளே போகுது. அப்புறம் ஆன் ஆஃப் சுவிட்ச் அமுத்தினாலும் எந்த ரியாக்ஷனுமே இல்லை. அப்போ இதை கழட்டிட்டு என்ன இதோட ஃபால்ட்டுன்னு பார்ப்போம். எந்த ஒரு ஃபங்க்ஷனும் வேலை செய்கிறதில்ல. அது ஃபஸ்ட்டு குத்துன உடனே மட்டும் டிஸ்பிளே போகுது, அவ்வளோதான். பெரும்பாலும் இதில் வர ஃபால்ட்டு சிம்பிளான ஒரு ஃபால்ட்டு தான். இது எதனால் வருதுன்னு உங்களுக்கு இது திறந்து எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும். அதை பற்றி சொல்லலாம். பொதுவாக இந்த கிச்சனில் இது சரியாக நீட்டாக க்ளீன் பண்ணுறதில்ல. இது வைக்கிற இடம் டெய்லி க்ளீன் பண்ணும். க்ளீன் பண்ணாமல் இருக்கும்போது இந்த மாதிரி கரப்பான் பூச்சி எல்லாம் இதில் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கரப்பான் பூச்சி ஏறும்போது நமக்கு அதோட பிசிபி தகராறாகும். மைக்ரோ சுவிட்சுகள் அதெல்லாம் தகராறும். பார்த்திங்கள்ல, ஏகப்பட்ட கரப்பான் பூச்சி உள்ளே இருக்குது. அந்த காயிலோட சென்டரில் அந்த சென்சர் அதோட ரப்பர்லாம் சாப்பிட்ருக்கு. ஹீட் சென்சரோட அந்த ரப்பர் ஃபுல்லாகவே சாப்பிட்டு இருக்குது. அப்போ இது மெயினாக இது வைக்கிற இடத்துல நம்ம டெய்லி நைட்டு க்ளீன் பண்ணணும். அதை டெட்டால் ஏதாவது ஊற்றி க்ளீன் பண்ணியாச்சுன்னா அந்த இடம் கொஞ்சம் நீட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி பல்லி பூச்சிங்க எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இதில் என்னென்னா அந்த சுவிட்சு ஃபங்க்ஷன் ஆகிறதில்ல. அது இதோட ஜம்பர், பிசிபியில் வர ஜம்பர், கப்பாசிட்டரோட லெக்கு, ரெசிஸ்டன்ஸோட லெக்கு இதெல்லாமே துரு பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மெயினாக நம்ம இது நல்லா மெயின்டைன் பண்ணாலே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. அப்போ அது நம்ம பார்த்து அந்த மைக்ரோ சுவிட்சை நம்ம இப்போ மாற்றிடலாம். மாற்றிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். பிசிபி நிறைய வர கம்ப்ளைண்ட்டில் இந்த கரப்பாம்பூச்சி ஏறின பிறகு பிசிபியை மாற்ற வேண்டிய சூழ்நிலை கூடி வந்திருக்கு. ஏன்னா அந்தளவுக்கு இது துரு ஏறும், பயங்கரமாக துரு ஏறும். அப்போ இது மெயினாக அது நம்ம அது வைக்கிற இடம் டெய்லி க்ளீன் பண்ணாலே இந்த மாதிரி வர கம்ப்ளைண்ட்டுகளை தடுக்க முடியும். அநேகமாக யாரும் அதை அவ்வளோ கவனிக்கிறதில்ல. நிறைய கஸ்டமர்கிட்ட நம்ம வரும்போதெல்லாம் இதை பற்றி சொல்லிட்டு தான் இருக்கோம். ஏன்னா அது மெயின்டைன் பண்ணாலே, நீட்டாக மெயின்டைன் பண்ணாலே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் ரொம்ப கம்மியாகும். இப்போ நம்ம இந்த மைக்ரோ சுவிட்சு நல்லது பார்த்து ஒன்று போட்டுடலாம். இதில் 2 பின் மைக்ரோ சுவிட்ச் வருது. ஒரு சிலதில் 4 லெக் இருக்கும். இது 2 பின்னாக இருக்குது. கொஞ்சம் அது எல்லாமே ஒன்று தான். ஒவ்வொரு மாடலுக்கு ஒவ்வொரு கம்பெனிக்கு தகுந்த மாதிரி வித்தியாசம் சின்னதாக இருக்கும். இது மாதிரி போட்டுட்டு நம்ம இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது கொடுக்கும்போதே இண்டக்ஷன் எப்போவுமே நம்ம சீரியலில் தான் போடணும். டைரெக்டாக ஃப்ளக்கில் கொண்டு மாட்டக்கூடாது. ஏன்னா எதை ஃபால்ட்டு எப்படி ஏதுன்னு சொல்ல முடியாது. அதனால் எப்போவும் சீரியலில் போட்டு செக் பண்ணணும். எல்லாம் ஃபைனலாக முடித்த பிறகு தான் நம்ம டைரெக்டாக ஃப்ளக்கில் மாட்ட முடியும். இப்போ போட்டாச்சு, நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது. மெயினான கம்ப்ளைண்ட்டு இந்த பிசிபியில் பார்த்தா தெரியும். அந்த ஜம்பர் லைன் எல்லாம் துரு ஏறிட்டு இருக்குது. அதெல்லாம் கரப்பாம்பூச்சியால் வர்றது தான் அது. இப்போ ஃபங்க்ஷன்லாம் கரெக்டாக இருக்குது. நீ நம்ம அந்த ரப்பருக்கு அந்த சென்சர் தெர்மோஸ்டாட் மாதிரி ஹீட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான அதை நம்ம ரப்பர் போயிருக்கு. தற்சமயம் நம்மக்கிட்ட அந்த ரப்பர் இல்லை. அப்போ அது அப்படியே கிட்டாக வாங்க கிடைக்கும். இப்போ நம்ம அதில் ஒரு பீஸு அப்படியே கரெக்ட் பண்ணி கொடுத்து அதுக்கு அப்படியே நிறுத்திடலாம். கொஞ்சம் ஈச்சிங் புட்டி எல்லாம் மேலே போட்டு ஈச்சிங் பேஸ்ட்டு போட்டு அது கொடுத்து கரெக்ட் பண்ணியாச்சுன்னா அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அப்புறம் நம்ம ஃபிட் பண்ணியாச்சுன்னா ஓகே ஆயிடும்.
இப்போ நம்ம கொஞ்சம் உள்ள டின்னர்லாம் ப்ரெஷ்ஷில் டச் பண்ணி அதை அப்படியே தொடச்சாச்சுன்னா அந்த ஸ்மெல்லுக்கு அந்த உள்ளே இருக்கிற கரப்பான்லாம் போயிடும், நல்லா போயிடும். அப்புறம் அது நல்லா நம்ம ஒன்று கூடி ப்ரெஷ்ஷில் நல்லா க்ளீன் பண்ணி ஃபிட் பண்ணிடலாம். இதான் மெயினான ஒரு ஃபால்ட்டு வர்றதுக்கான காரணம் இதுதான். அப்போது இது இப்போ க்ளீன் பண்ணி எல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு போட்டு பார்க்கலாம். நிறைய கஸ்டமர்ஸ்கிட்ட நம்ம இந்த மாதிரி ஃபால்ட்டுக்கெல்லாம் வரும்போது நம்ம நல்லா அவங்ககிட்ட சொல்லிடுவோம், இது வந்து நல்லா நீங்கள் மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். டெய்லி அதை வைக்கிற அந்த ப்ளேஸ் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு அது தெரியறதில்ல. அப்போது இதுதான் இதனோட காரணம். சுவிட்செல்லாம் சீக்கிரம் போகும், ஏன்னா இந்த மைக்ரோ சுவிட்சு அந்த அளவுக்கு தான் அதுக்கு இருக்குது. அப்போ அதெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் நம்ம அந்த காயில் கழட்டிட்டு அந்த போர்டு பிசிபி அடியில் எல்லாம் ஒன்று க்ளீன் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு சில இதில் இந்த அளவுக்கு இது போர்டு கொஞ்சம் நீட்டாக இருக்குது, ஒரு சில இதில் ரொம்ப மோசமாயிரும் போர்டு. அப்புறம் நம்ம அதை ஃபுல் கிட்டே மாற்ற வேண்டிய சூழ்நிலை எல்லாம் வந்திருக்கு. ஏன்னா துரு லெக்கெல்லாம் துரு பிடிச்சி போயிடுச்சுன்னா எவ்வளோ தான் ரிப்பேர் பண்ணி பார்ட்ஸ் மாற்றினாலும் ஒரு வாரத்துலேயோ இல்லாட்டி 2 நாள்லேயோ ஒரு மாதத்துலேயோ கம்ப்ளைண்ட்டு மறுபடியும் வரலாம். ஏன்னா அந்தளவுக்கு மோசமாயிருச்சுன்னா நம்ம அது வச்சு ரிப்பேர் பண்ணுறது வேஸ்ட்டு. அப்போ அதனால் அந்த மாதிரி எல்லாம் கம்ப்ளைண்ட் இருந்தால் பார்ட்டிக்கிட்ட நம்ம சொல்லணும், அவங்களுக்கு இது கழட்டியும் காட்டி கொடுக்கலாம், இந்தளவுக்கு நாசமாயிருக்கு, இது ரிப்பேர் பண்ணி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிக்கலாம். அப்போ நம்ம புதுசாக கிட்டு வாங்கிட்டு மார்க்கெட்டில் கிடைக்கிது, வாங்கி நம்ம ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் இது ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. இது மைனர் ஃபால்ட்டு தான், இந்த மைக்ரோ சுவிட்சு மட்டும்தான். இதில் போர்டெல்லாம் கொஞ்சம் நல்லா நீட்டாகவே இருக்குது. இருந்தாலும் கொஞ்ச காலம் அப்படியே இருந்துச்சுன்னா அந்த கரப்பாம்பூச்சியெல்லாம் அப்படியே இருந்துச்சுன்னா அது ஜாஸ்தி கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போது இந்த மாதிரி நீட்டாக ஃபிட் பண்ணி இந்த சென்சர்லாம் கரெக்ட் பண்ணியாச்சுன்னா நமக்கு இதோட வேலை முடிஞ்சு போச்சு. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புதுசாக ஒரு சேனல், உங்கள் சப்போர்ட்டு தேவை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து கொஞ்சம் கூடி நல்ல ஒரு வீடியோவோட சந்திக்கிறேன். முதல் வீடியோ, அதனால் சின்ன சின்ன தப்பெல்லாம் இருக்கலாம். எல்லோரும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தொரு வீடியோவோட மறுபடியும் சந்திப்போம். வணக்கம்.